ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் நம்ம வளர்க்குற காக்டெயில் வந்து இப்போ ப்ரீட் ஆகி எக்கு வச்சுருக்கு. எக்கு வச்சு 7 days ஆகிடுச்சு. சரி, யூடியூப்பில் வந்து நம்ம எப்போவுமே காமெடி ஷார்ட்ஸாக போகிறதால இந்த வாட்டி வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போடலான்ட்டு காக்டெயில் வந்து எக்கு பொரிச்சதுலேருந்து எத்தனை நாள் கழித்து அது எடுக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் அதுக்கு ட்ரைனிங் பண்ணி பக்காவான ஒரு டேம்டு பேடாக மாற்றுற வரைக்கும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம காட்டுறது, இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து காக்டெயிலை காட்டுறேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் இருக்குது, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள மேல் வந்து அடங்காத்துட்ருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா எக் இருக்கும். உங்களுக்கு நான் கிளியராக ஒரு வீடியோ எடுத்து போகிறேன்.